Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம ஒரு புது வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐகான் வரும். அதை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்படி அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு எஃபெக்ட்ஸ் மாதிரி ஆட் பண்ணி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடியோ நம்ம சூஸ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டாகிராமில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. அதேமாரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கான ஆப் பார்த்திங்கன்னா நம்ம கைன் மாஸ்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம். கைன் மாஸ்டர் இல்லாதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. நான் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கீழே ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா சைடில். லெஃப்ட் சைடில் அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ரேஷியோ வேணுமோ அதை கிளிக் பண்ணிங்க. நான் 16:9 கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எத்தனை செகண்ட் வேணுமோ அத்தனை செகண்ட் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதை கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீடியோலேருந்து ஆடியோவில் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே டெலிட் பண்ணிவிட்டேன் அந்த வீடியோவை. இந்த வீடியோ இதுதான் அந்த ஆடியோ. இது பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணி பார்க்கலாம். இது காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். நாங்கள் அப்பப்போ ப்ளே பண்ணி எந்த இடத்துல கரெக்டாக கட் ஆகும்னு பார்ப்போம். இந்த இடத்துல கரெக்டாக கட் ஆகும். இது பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் அண்ட் ப்ளே ஹெட்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்படியே வச்சுருங்க. நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோம்னா அப்படியே ப்ளே பண்ணி பார்ப்போம். சவுண்டை வேல்யூம் நான் ஃபுல்லாக குறைச்சிடுறேன். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். இந்த வேல்யூம் பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வைக்கணும்னா 30ல் வச்சிங்க. 30 40ல் வச்சிங்க. இல்லை வேணாம், ரெண்டுத்துக்கும் நடுவில் 35ல் வச்சுருவோம். யாருக்கும் சண்டை வேணாம். 35ல் நான் கரெக்டாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு நெக்ஸ்ட் அப்படியே பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு ரிவர்ப்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை போய்ட்டு அப்படியே கீழே வந்துடுங்க. ஹால் டிலேன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லைனா இல்லை எக்கோ ரூம், இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் கொடுத்துங்க. நான் எக்கோ ரூம் கொடுத்துக்கிறேன். அப்படியே வெளில வந்துட்டு அப்புறம் அந்த வால்யூம் ஆப்ஷனுக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஐக்கான் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வாங்க. கீழே வந்துட்டிங்கன்னா ட்ரெபிள் ரெடியூஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கொடுத்து விட்ருங்க. முக்கால்வாசி அதேமாரி வந்துடும். வந்துட்டோன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நான் வேணால் வச்சு கட்டுறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு எஃபெக்ட் சவுண்டு மாரி இருக்கும். நம்ம இப்போ அதை ஆட் பண்ணலாம். இப்படி இந்த இடத்துல இப்படி இழுத்து விட்டுட்டு ஆடியோவுக்கு போய்க்குங்க. ஆடியோவுக்கு போய்ட்டு நான் எஃபெக்ட்ஸோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த எஃபெக்ட்ஸ் பாஸ்வேர்டு தெரியும். பார்த்திங்கன்னா எந்த எஃபெக்ட்ஸும் நம்ம பார்த்துப்போம். இது வார்னிங் சவுண்டு. இதை சும்மா ஆட் பண்ணிக்கிறேன். இது ரெண்டும் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அந்த ஆடியோ? நான் ஆடியோ காணும். இந்த இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வச்சுருங்க கரெக்டாக. இந்த பிளிங்க் ஆகிற மாதிரியே பார்த்தா சவுண்டு கேட்கும். பார்த்துங்க, ஒரு வார்னிங் சவுண்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கவே செம்மையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த மியூசிக் ஸ்டார்ட் ஆகும். இந்த எஃபெக்ட்டு இந்த உஷ்னு ஒன்று வரும்ல, அது இந்த இடத்துக்கிட்ட வரும். கரெக்டாக இந்த இடத்துல நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாங் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இதை பார்த்தீங்கனாலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்மளே பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு எந்த இடத்துல ஆட் பண்ணலான்னு நீங்களே பாருங்கள். அதேமாதிரி எண்டிங்க்கு போய்ட்டு வால்யூம் குறைக்கணும்னா இந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிடுங்க. ட்ரிம் அண்ட் ஸ்ப்ளிட்டை போய்ட்டு நான் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படியே வெளில வந்துட்டு மேலே வால்யூம் பார்த்திங்கன்னா 35ல் வச்சுருங்க. அதேமாதிரியே 35ல் கரெக்டாக வச்சுக்கிறேன். 35ல் வச்சுட்டு அப்படியே வெளில வந்துடுறேன். ரிமூவ் பார்த்திங்கன்னா எக்கோ ரூம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அப்படியே வெளில வந்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கிளிக் பண்ணிவிட்டு ட்ரெபிள் ரெடியூஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோ வந்து சீக்கிரம் வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும்.